இன்னும் அழகு பார்த்தீங்களா நம்ம ஊர். அப்போ சான்ஸே. பூதப்பாண்டி ஆருள்வாய் மொழியில் போட்டிருக்கு. நம்ம கீரிப்பாறை போகிற வழி வந்து 4 ரூட் அப்படிம்பாங்க. நம்ம 4 ரூட். ஸோ அந்த இடத்துக்கு போகணுன்னா நம்ம புத்தேரியை க்ராஸ் பண்ணி தான் போகணும். ஸோ இதுதான் பியூட்டி ஆஃப் புத்தேரி. வண்டி ரேஸ் பண்ணும்போது இன்னி பேக்கில் போயிடக்கூடாதுல்ல அதான். ஓகே ஓகே. கீரிப்பாறை தான் போகலான்னு இருந்தோம். பட் போகிற வழியில் முக்கடல் இருக்குது. ஸோ அந்த டேம் போயிட்டு அதுக்கப்புறமா 4 ரூட் போகலான்னு சொல்லிட்டு ரீச் ஸ்டார்டட். அண்ட் இன்னும் 200 மீட்டர்ஸில் முக்கடல் ரீச் ஆகிருக்கும். ஸோ அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் நான் ஃபர்தராக ப்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். டூ வீலர் உள்ள அலோடு இல்லையா? ஓகே, இதுதான் என்ட்ரன்ஸ். டூ வீலர் உள்ள அலோடு இல்லை. ஸோ நம்ம இங்கே பார்க் பண்ணிட்டு தான் கிளம்பணும். இப்போ தான் இந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்திருக்கோம். நான் சொன்ன மாதிரி பைக் அலோடு இல்லை. வெளியில் இருக்கிற வரைக்கும் நாய்ஸியாக இருந்தது, அதனால உள்ளே வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். அண்ட் இந்த பிளேஸ் வந்து டெஃபினெட்லி ஒர்த் விசிட்டிங். இங்கே ப்ரைஸ் அடல்ட்க்கு 10 ருபீஸ் போட்டிருக்காங்க என்ட்ரன்ஸ் ஃபீ. ஸோ என் ஹஸ்பண்ட் அங்கே நின்று அதுதான் பே பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் இந்த வழியாக நம்ம நடந்து போகணும். குரங்குலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சாப்பிட்ற ஐட்டம் ஏதாட்டு இருந்ததுன்னா எதுவும் கேரி பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ரொம்ப காமிங்காக இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்லி ஒரு 15 மினிட்ஸ் ட்ரைவ் நம்ம முக்கடல் வந்தாச்சு. அங்கே இருக்கிற லைஃப்க்கு இங்கே இருக்கிற லைஃப்க்கு அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. உண்மையாக சொல்லணும்னா பேசாமல் இங்கே வந்து ஒரு வீடு வாங்கிட்டு இருந்துடலாம் போல் இருக்குது. புஜி வாடிஸ் எங்கே செட்டில் டவுன் ஆயிடலாமா? வந்துட்டு போகிறதுக்கு தான் நல்லா இருக்கும். அப்படியா? இங்கே இருக்கணும் நம்ம இருந்துட முடியாது. ட்ரூ, அது உண்மைதான். Entering inside they are asking 20 rupees per person 10. நான் அங்கே போர்டு இருந்தது, நான் பார்த்தேன். சைல்டுக்கு 5 ருபீஸும் இல்லை 7 போட்டிருந்தது. இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும் தா? ஹார்ட்லி 1 கிலோமீட்டருக்குள்ள தான். நான் வச்சுக்கிறேன் ஹெல்மெட். ஹார்ட்லி 1 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் வெஜ்ஜஸ் போட்டிருக்கேன். தெரிஞ்சிருந்தா நான் ஏதாவது ஷூஸ் வேர் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ எனிவே நடப்போம். நல்லா இருக்கு இல்லையா? அனிமல்ஸ் எதுவும் இருக்குமா? வைல்டு அனிமல்ஸ் இருக்குமா? இதெல்லாம் முதலே சொல்ல வேண்டாமா? மங்கி பார்த்தேன் என்ட்ரன்ஸ்ல. இங்க இருக்கிற வாட்டர் தான் நம்ம ஊருக்கு வருதா? எஸ், இங்க இருந்து நம்ம ஃபில்டர் ஹவுஸ்க்கு வந்து அங்க இருந்து ஃபில்டர் ஆகி டிஸ்ட்ரிபியூட். ஓகே, ஸோ மாநகராட்சிக்கு தண்ணி முக்கடல்ல இருந்து வருது. ஓகே, பார்க் மாதிரி இருக்கு. டைனோசர் நிக்குது இல்ல? டைனோசர், அதுக்கப்புறம் ஒட்டகச்சிவிங்கி எல்லாம் இருக்கு. கேமரா ரொட்டேட் பண்ணுறேன். எஸ், ஃபேமிலியாக வந்தால் இங்கே என்டர்டெயின் பண்ணுறதுக்கு இதே மாதிரி பெரிய பெரிய ஸ்டாச்சூஸ் வச்சுருக்காங்க அனிமல்ஸோடது. அண்ட் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் கூரெல்லாம் தெரியுது. ப்ளே ஏரியா இருக்குது பாருங்க அங்கே கிட்ஸ்க்கு. டைனோசர் ரோட்டுக்கே வந்துட்டு. ஸோ இங்கேருந்து நம்ம ஸ்டெப்ஸ் ஏறணும். இதுக்கு முன்னாடி நான் வந்த ஞாபகம் இருக்குது, ஆனால் அப்போ விலாக் எடுக்கலன்னு நினைக்கிறேன். வெயில் இருக்காதுன்னு நினச்சேன், பட் பயங்கரமாக இருக்குது. ஆனால் வெதர் சில்லாக இருக்குது. ஸோ அதனால் வெயில் வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இது வந்து இடையில அலோவ் பண்ணாமல் இருந்தாங்க. இந்த கோவிட் டைமில் வந்து யாரையும் அலோவ் பண்ணல. பட் இப்போ மறுபடியும் இதே ஸ்டார்டட் அலோவிங் விசிட்டர்ஸ் டு விசிட் திஸ் பிளேஸ். இதுதான் நம்ம பார்த்த பார்க்கோட என்ட்ரன்ஸ், முக்கடல் பூங்கா. வியூ பாருங்க, எவ்வளோ காமிங்காக இருக்குதுண்ணே. சத்தமே இல்லை, நம்ம 2 பேரும் தான் பேசுகிறோம். ஆமாம், நல்லா இருக்கு.
உண்மையிலே இங்கே யாரும் இல்லாததுக்கு இதை பார்க்க பயமாக தான் இருக்குது. 1 கிலோமீட்டர் கூட இருக்காது தான். ஆமாம், டக்குன்னு வந்துட்டோமே. இப்போ ஸ்டெப்ஸ் மட்டும் ஏறணும். தண்ணி இருக்குன்னாங்களா? ரொம்ப அதான் மோர் தென் 8-10 இயர்ஸ் அதுக்கு பிஃபோர் கூட சொல்லலாம். இங்கே இந்த ஹாலோ பிளாக்லாம் கிடையாது, இந்த பார்க்கு கிடையாது. ஓ, இப்போ இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஏறினா தான் டேம் கிட்ட போக முடியும். ஸ்டார்ட் பண்ணுவோம் இங்கேருந்து. இல்லை, ஏற முடியல. அப்பா, பெரிய பெரிய படியாக இருக்கு. அப்பா, வா வா, வர என்ஜாய் பண்ண. அப்பா, கஷ்டப்பட்டு படி என்னது ஒர்த்து. ஓ மை காட், எனக்கு இன்னும் மூச்சு வாங்குது. ஸோ முக்கடல் டேம் பார்த்தாச்சு. இட்ஸ் ஸோ அமேசிங். நீங்கள் இப்போ பார்த்தா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது. எஸ், டூரிஸ்டர்ஸ் வராங்க. நாங்கள் வரமிச்சில் ஆள் இல்லை, பட் இப்போது ஒரு 2-3 ஃபேமிலி இருக்காங்க. நீங்கள் நாகர்கோயில் இல்லைன்னா கன்னியாகுமரி விசிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. யூ வில் டெஃபினெட்லி என்ஜாய். அண்ட் இங்கே காற்று பயங்கரமாக இருக்கிறதுனால நான் பேசுகிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரியல. அண்ட் நானுமே கண் இப்படி வச்சு பேசுகிறேன், ஏன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது. அண்ட் இங்கே எங்களால் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா உட்கார்றதுக்கு சிட் அவுட் எதுவுமே கிடையாது. வந்தோமா, பார்த்தோமா, கிளம்பணுமான்னு இருக்கணும். ஸோ இப்போ நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. மூவ் ஆன். நாங்கள் பைக் பார்க் பண்ண இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்து உங்களை மீட் பண்ணுறேன். பார்த்தாச்சு. ஸோ இப்போ ரிட்டன் பேக் நடந்து போயிட்டுருக்கோம். பயங்கர வேலை ஆக்கிறதுனால கொஞ்சம் டீஹைட்ரேட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இங்கே எதுவும் கிடைக்காது. இங்கே தண்ணி கூட கிடைக்காது. ஷாப்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் வரதா இருந்தாலும் எதுனாலும் வேணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் தான் முடியும். ஆனால் பார்க் இருக்கிறதுனால ஷாப் வச்சுருக்கலாம், பார்த்தீங்களா? வர ஆரம்பிச்ச பிறகு ட்ரூ. இப்போ அந்தளவுக்கு க்ரௌட் இல்லாதனால தான் ஷாப்ஸ் எதுவுமே இல்லை. ஃப்யூச்சரில் வரலாம் அவங்க சொல்கிற மாதிரி. நான் டைனோசர் கூட செல்ஃபி எடுக்க போய். டைனோசர். எஸ், முக்கடலுக்கு பாய் பாய். ஏதாச்சும் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் குடிக்கலான்னு வரும். பயங்கர வெக்கையாக இருக்குது, சூடாக இருக்குது. ரப்பர் எஸ்டேட், சக்கப்பழம். சக்கப்பழம் பார்த்தீங்களா அந்த மரத்தில் இவ்வளோ இருக்குது பாருங்க. ரேஞ்சர் ஆஃபீஸ் இங்கே இருக்கு. ஸோ இப்போ தான் நம்ம உள்ளே என்டர் ஆகிருக்கோம் காளிகேசத்துக்குள்ள. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 minutes டிரைவ் இருக்கும். அண்ட் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடு. இந்த பேர்ட்ஸோட சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன் கேமராவில். அந்த இடத்துல மட்டும்தான் கேட்குது. ஏதோ ஹில்லில் இருக்கிற மாதிரியே இருக்கு. வருது தண்ணி. தண்ணியை தொட்டு பார்த்தா அப்படி சில்லா இருக்கு. ஓ,
டேஸ்டியாக இருக்குது. பஸ் சர்வீஸ் வந்து இங்கே வர்றதுக்கு கீரிப்பாறை பஸ் ஸ்டாப்புக்கு அப்புறம் நம்ம ஃபர்தராக போகிறதுக்கு தான் பர்மிஷன் கிடையாது. நீங்கள் பஸ்ஸில் இங்கே வரணும்னு நினைக்கிறீங்கன்னா பஸ் வந்து உங்களை கண்டிப்பாக அந்த பஸ் ஸ்டாப் வரைக்கும் விடும். இப்போ பேக் சைடில் கேமரா ரொட்டேட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓமை இங்கே நிப்பாட்டுங்க. அக்கா குளிச்சிட்டு இருக்காங்க. இது நான் சொன்னேன் இல்லையா, ஒரு இடத்துலேருந்து தண்ணி வரும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தண்ணி நம்ம அங்கேருந்து பார்த்ததுக்கப்புறம் இந்த வழியாக தான் கீழே போகுது ஹில்லிலேருந்து. எவ்வளோ ரிஸ்கியாக இருக்குது. ஆமாம், தண்ணி அவ்வளோ சில்லாக இருக்கும். அது ப்ரைவேட் ஏரியா நினைக்கிறேன் இல்லையா? ஆமாம், அதுங்க ஒரு ஊரே இருக்குதான். சூப்பர். ரோடு எம்டியாக இருக்குது. நாங்கள் தான் ட்ராப் போயிட்டுருக்கோம். அண்ட் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரப்பர் எஸ்டேட். சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே கரடி ப்ராப்ளம் ரொம்ப இல்லையா? ஏர்லி மார்னிங்லாம் வரக்கூடாது, இருட்டில் வரக்கூடாது. வைல்டு சூப்பராக இருக்கும். மழை வரும். கீரிப்பாறை போலீஸ் ஸ்டேஷன். நம்ம ரியர் வந்துட்டோமா? வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். அலோவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, பார்த்தா தெரியும். இதுதான் உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ். இங்கேருந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர். ஸோ இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ 3 o'clock மேலே நீங்கள் அங்கே போகணுன்னு நினச்சா போக முடியாது. என்ட்ரி டைம் லாஸ்ட் டைம் வந்து 3 o'clock தான். ஸோ நாங்கள் 3:15க்கு ரீச் ஆனோம், அதனால எங்களை அலோவ் பண்ணலை. அண்ட் ஆல்சோ ரீசன் என்னன்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரஸ்ட் அப்படிங்கிறதுனால எப்போனாலும் மழை வரலாம். மழை வந்துச்சுன்னா வாட்டர் ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் உள்ளே வந்து நம்ம டூரிஸ்டர்ஸ் அலோவ் பண்ணுறது வந்து சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அலோவ் பண்ணுறது இல்லை. எனக்கும் ரீசன் ஜென்யூனாக தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபாரஸ்ட்டு தான். ஒரு 4:30, 5 o'clockே இங்கே இருட்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வைல்ட் அனிமலில் ஸ்பெஷலி கரடி வந்து ரோட் சைடில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த சேஃப்டியெல்லாம் கருதி என்ன சொல்கிறாங்கன்னா, 2 வீலரில் நீங்கள் வாரீங்கன்னா பெட்டர், நீங்கள் சீக்கிரமாக கிளம்புறது நல்லது அப்படின்னாங்க. சரி ஓகே, இப்போ மணியும் பார்த்திங்கன்னா 3:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ பெட்டர் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு வி ஆர் ரிட்டர்னிங் பேக். இதுவுமே நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் அடுத்தவங்கள மீட் பண்ணுறேன். அண்ட் போகிற வழியெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அங்கே ஏதாட்டும் 1 or 2 ஷார்ட்ஸ் வீடியோனால் எடுக்க முடிஞ்சதுன்னா டெஃபினெட்லி ஐ வில் டூ. நான் ஃபாரஸ்ட்டுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஃபாரஸ்ட்டில் எங்கேருந்து எப்படி தண்ணி வரும்னு தெரியாது. எங்கேயுமே இந்த சேனல் வழியாக தண்ணி போயிட்டுருக்கு. நம்ம கிளம்புவோம் சார். கிளம்புவோமா? தேங்க்யூ என்னை கூட்டிகிட்டு வந்ததுக்கு. இந்த இடத்துல ஒரு ஷார்ட்ஸ் ட்ரை பண்ணோம். இது புதுசுங்கிறதுனால கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தாலும் ஓகே, ஒரு ட்ரை தான். வில் சி, எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. யூ வில் கம் டு நோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நானும் பயங்கர டயர்ட் ஆகிட்டேன். இல்லைன்னு சொன்னாலும் மணி 4 o'clock ஆக போகுது. ஸோ இதுவுமே டைரெக்டாக வீட்டுக்கு தான் போகணும். வேறு எதுவும் பிளான் இல்லை. ஸோ இன்கேஸ் ஏதாவது பிளானில் சேஞ்சஸ் இருந்ததுன்னா வில் அப்டேட் யூ. அதர்வைஸ் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். சொன்ன மாதிரியே மழை வந்துட்டு. நல்ல வேலை நம்ம 2 hours அங்கே மாட்டலை. அங்கே மாட்டியிருந்தா இங்கே வந்து இங்கே ஒதுங்க முடியாது. விடலை எங்களை. 3 மணி மேலே அங்கே விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. நல்ல மழை இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியா? அங்கே தான் மழை பெஞ்சிட்டு இருக்காப்னா. ஓ, அப்போ என்ன நினைஞ்சிட வேண்டியதான். நிறைய தான் போகணும் போல இருக்கேன். இது மேக்கே. எஸ். ஓகே. மார்னிங் அங்கேருந்து வந்துட்டு குத்தேரி முடிச்சுட்டு நீயா சொல்றது முடிச்சு நம்ம தெரிஞ்சவங்க போட்டுல மம்மிக்கு வைத்தியசாலைக்கு வந்து ஞாபகம் இருக்கா? அதுக்கு ஏத்தாப்புல ரோட்டோட
அம்மா கேட்டுட்டு இருந்தாங்க இது திருமணமா எதுவும் சொன்னாங்க அந்த ஓணத்துக்கு அதுக்கு வச்சிருந்தோம். அதனால அவன் சொன்ன ஞாபகம் இருந்து மழை பார்த்தா நிற்கிற மாதிரியே இல்லை. ஒரு 15-20 மினிட்ஸ் இருக்கும் நம்ம இங்கே வெயிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி. பட் ஸ்டில் இட்ஸ் கீப் ஆன் ரெய்னிங். போகிறோம், கிளம்புவோம். கழிஞ்சிட்டே வா. எஸ், இது இப்போ விடாது விடாது. டைம் அரை மணிக்கு நாங்கள் கிளம்புனதுக்கப்புறம் மழை நின்றுடுச்சு. மழை பெய்யுது அங்கே. ஆமாம், இல்லை நீங்கள் வெயிட் பண்ணுங்க, கேமரா ரொட்டேட் பண்ணுறேன். அந்த இடத்துல மழை பெய்யுது. நம்ம ஊர் தான் குஜு. தொடச்சிட்டேன் பாருங்க, தொடச்சிட்டேன். ஒன்றும் வரலையே. ஃபவுண்டேஷன் அவ்வளோ ஸ்ட்ராங். கையில் அடுத்து இது இடிக்குது புஜ்ஜு. அதுக்கு முன்னாடி மூவ் ஆகும். ஹலோ எவ்ரிவன், ஐம் பேக். ட்ரிப் இனிதே முடிஞ்சது, நல்லா இருந்தது. ஒன் டே எப்படி போச்சுன்னு தெரியல. நாங்கள் நூனில் தான் ஸ்டார்ட் பண்ணோம் அண்ட் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 6-6:30 ஆகிருக்கும். பட் ரொம்ப ஒரு நல்ல நாளாக இருந்தது. வெயிலும் பார்த்தோம், மழையும் பார்த்தோம். அதனால் கிளைமேட் வந்து ஈவினிங்கில் ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம இருந்த இடத்துல கீரிப்பாறைக்கு நியர்பைல மழை இருந்தது இல்லையா. அதுக்கப்புறமா நம்ம நியாஸ் பிரியாணி ஷாப்பிங் இருக்குது, ஏதோ ஒரு இடம் சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு பேர் மறந்து போச்சு. ஸோ அந்த இடத்துலையும் மழை இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம வர மழை கம்மியாக தான் இருந்தது. பட் புத்தேரி வடசேரி அந்த இடத்துக்கு வரும்போது மறுபடியும் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் என்னால் ரிட்டன் வர்றது vlog எடுக்க முடியல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரொட்டீன் ஒர்க்கில் இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு சரி இப்போது நைட் டைம் ஸ்கின் கேர் பண்ண போகிறேன். ஸோ அதை பண்ணுறதுக்கு முன்னாடி vlog எண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சேன். ஹோப் இந்த இடங்கள்ல உங்களுக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். முக்கடல் அண்ட் கீரிப்பாறை வந்து வே பார்த்தோம். பட் எக்ஸாக்ட்லி நான் சொன்ன பிளேஸ்க்கு நம்மளால் போக முடியல. மோஸ்ட் ப்ராபப்ளி அப்கமிங் வீக்கெண்ட்ஸில் எனக்கு டைம் கிடச்சிது மார்னிங் டைம்லேனா அன்றைக்குள்ள டே நான் vlog பண்ணுறேன். அண்ட் இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எண்ட் பண்ணிடுறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ். பை பாய்.